ஒரு முறை செட்டிநாடு சிக்கன் குழம்ப நான் சொல்கிற மாதிரி பண்ணி பாருங்க. அதுக்கு கடையில் கொஞ்சம் எண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, அதுக்கப்புறம் பட்டை இலை, அதுக்கப்புறமா கடல் பாசி முக்கியமாக சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் தனியா, அதுக்கப்புறம் செட்டிநாடுனாலே காரம் தான், அதுக்கு 6 வரமிளகாய், அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ நான் அரை மூடி தேங்காவை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் துருவி சேர்த்துக்கலாம், சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. அதை இப்படி தனியாக எடுத்து வச்சு ஆறுனதுக்கப்புறமா ஃபைன் பேஸ்ட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவு இருக்கணும்னா அரைச்ச உடனே கன்சிஸ்டன்சி பார்க்க இப்படி இருக்கணும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அதே கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, அதுக்கப்புறமா பட்டை இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 3 பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா 3 பெரிய சைஸ் தக்காளியை இந்த மாதிரி நறுக்கி நான் இதில் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா வதங்குற அளவு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வதங்கி என்னெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நான் 1 கேஜி சிக்கனை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை அதில் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு தண்ணியும் எண்ணெயும் ஊற்றாதீங்க. ஸோ அதுவே இப்படியே இருக்கும். இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம் விட்டதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச விழுது உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி போட்டு ஒரு 20-25 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரும். நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா இதில் 1 டேபிள்-ஸ்பூன் நெய்யை ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா கருவேப்பிலை தூவி வேறு லெவலில் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. பாய்.